தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து ரத்தா. கஸ்தூரி ராஜா என்ன சொல்லியிருக்கிறார் என்று நீங்களே பாருங்கள். அவருடைய தந்தை அதிரடி பதிலை கூறியுள்ளார். இந்த மாதிரி சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகன்கள் யாத்ரா லிங்காவுக்காக மீண்டும் சேர தனுஷும் ஐஸ்வர்யாவும் முடிவு செய்துள்ளனர். விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இது பற்றி தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜாவிடம் கேட்கப்பட்ட நிலையில் அதற்கு அவர் கூறியுள்ளது நீங்களே பாருங்கள். எங்களின் பிள்ளைகளை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நானும் என் மனைவியும் விரும்புகிறோம். அவர்களுக்கு பிரச்சனை என்றால் அது எங்களுக்கும் தான். என் பிள்ளைகளிடம் இருந்து நான் பணத்தை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் எதிர்பார்க்கிறோம். யாருக்கும் அறிவுரை வழங்கும் நிலையில் நான் இல்லை. என் பிள்ளைகள் 4 பேரும் ஒருவரை ஒருவர் காயப்படுத்த மாட்டார்கள் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் சேரப்போவதாக வெளியான தகவலில் உண்மை இல்லையாம். அதே சமயம் அவர்கள் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் செல்லப் போவது இல்லையாம் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது. இந்த மாதிரியான சினிமா செய்தியை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.